என் உறவுக்காரி என்று தெரியாமலே ஓர் உறவு இருந்திருக்கிறது. முதல் சந்திப்பில் என் வருகையை கண்டு மறைந்து கொண்டாள். அவள் குரல் மட்டும் காற்றில் மெதுவாய் என்னை வந்தடைந்தது. அன்று நான் கண்ட அவளின் புன்னகை, சினுங்கல்கள், பதைபதைப்பு, உற்சாக உணர்வை இப்போதும் என் நினைப்பில் ஒருவித மகிழ்ச்சியை தருகிறது. உன் இல்லத்தில் தஞ்சம் புகுந்தபோது மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழும் என எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்த மருகனும் என் இதயத் துடிப்பின் சப்தத்தின் அதிர்வுகளை முதலாய் உணர்ந்தேன். அப்போது என் உதடுகளின் ஈரம் வறண்டு தாகத்தில் தவித்த போது உன் கைகளில் ததும்பியபடி கொடுத்த தண்ணீரின் சுவை நான் என்றும் சுவைத்திடாத அமுதமாகவே மாறியது. ஏன் உன் மீதான இத்தனை ரசிப்புகள்? பார்வையை கூட மாற்றா வண்ணம் உறைய வைத்து விட்டாய். அப்போது உன்னை அலங்கரித்திருந்த ரோஜா நிற தாவணியும் பச்சை நிற பாவாடை சட்டையும், கைகளில் ஓசையிடும் வளையல்களும், காதுகளில் விளையாடும் கம்பல் என திருவிழா சப்தத்திலும் எனக்கு மட்டும் கேட்கும் கொலுசு ஓசையுடன் அன்று உன்னை கண்ட என் கண்கள் வேறு எதை கண்டாலும் சலிப்பாகவே தோன்றுகிறது. உங்கள் கிராமத்து விழாவில் யாரோ உன்னை தொந்தரவு செய்கையில் சற்றும் சலனமில்லாமல் உரிமையாக என்னிடம் தெரிவிக்க பூரித்து போனேன். மாமா என்று முதலில் நீ அழைத்த வார்த்தையில் மயக்கம் கொண்ட நான் தெளிவதற்குள் உன் கைகளால் பிடித்து இழுத்து போனபோது உடல் முழுவதும் ஆயிரக்கணக்கான மின்சாரம் பாய்ந்தது போல் ஒருவித உற்சாகம், மகிழ்ச்சியாக நாடி நரம்புகள் நாட்டியமிட்டது. என் கைகளில் சிறகுகள் முளைத்து வானம் முட்டும் வரை பறப்பதாய் உணர்ந்தேன். உலகில் உள்ள எல்லா சப்தங்களும் மறந்து நீ பேசும் வார்த்தைகள் மட்டும் என் செவிகளில் உள்வாங்குகிறது. உன் அழகையும் சிரிப்பும் எனக்கு மட்டும் சொந்தமாக்க நினைத்த போது, உன் அழகையும் சிரிப்பையும் எனக்கு மட்டும் சொந்தமாக்க நினைத்த போது சட்டென்று உன் கண்களால் சிறைபிடித்து கொண்டாய். தயவு செய்து விடுதலை என்ற தீர்ப்பை மட்டும் எழுதிவிடாதே. விடுதலையே விரும்பாத கைதியாகவே வாழ ஆசைப்படுகின்றேன். உன்னிடம் இருக்கும் எல்லா நேரங்களையும் என்னால் கடந்து செல்ல முடியவில்லை. 24 மணி நேரம் என்பதை மறந்து மறுநாளை கடனாக பெற்று பேசிக்கொண்டிருக்கின்றேன். எல்லா பொருட்களிலும் உன் சாயல், எல்லா இடங்களிலும் உன் முகம், எங்கும் உன் குரல் என எதிரொலித்து கொண்டே உள்ளது. சில காரணங்களில் உன் விழிகளில் கண்ணீர் சிந்த நேரிடும் போது நான் சுக்குநூறாய் உடைகின்றேன். உன்னை ஆறத் தழுவி உன் கன்னங்களை இறுக்கி விழிகளில் வழியும் கண்ணீரை என் இதழ்களால் துடைத்து குழந்தையாய் தாளாட்ட தவித்த தருணங்கள் ஏராளம். வருடங்கள், மாதங்கள், நாட்கள் என எல்லா நேரங்களிலும் உன்னை பற்றிய நினைப்பு மட்டுமே. எப்படி இந்த காதல் நமக்குள் அரங்கேறியது என்று இன்று வரை விடை தெரியவில்லை. நீ என்னிடமோ நான் முன்னிடமோ தெரிவித்து கொள்ளாமலே காதல் பயணம் அழகாக பயணித்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு அத்தை மகளே, உன் மாமன் என்ற காரணங்களினால் விரும்பவில்லை. உன் மீது கொண்ட அளவு கடந்த பிரியமும் காதலும் மட்டுமே. நான் கண்டு காதலித்த முதல் பெண்ணும் நீதான். நான் மறந்து திரிந்து நினைப்பும் நீதான். எவராலும் காதலிக்காதபடி உன்னை காதலித்து கதகதப்பில் வாழ ஆசைப்படுகின்றேன். என் செல்லமே, தங்கமே, அன்பே, அழகே, தேவதையே, நீ இல்லாமல் எனக்கு ஏதடி வாழ்க்கை? உனக்கும் உன் காதலுக்கும் உரியவனாய் நான் மட்டும்தான். நான் ரசிப்பது போல் எவரும் உன்னை ரசித்துவிடப் போவதில்லை. வாழ்விலும் நினைவிலும் உன்னை காதலித்தபடி காத்து கொண்டிருக்கின்றேன்.
உன் ஆசை மாமன். காதலனாக விரைவில் விடையளித்து கணவனாக பதவி உயர்வு கொடு. காத்திருக்கின்றேன் கரம் பிடிக்க என் கண்மணியே, காதலியே, என் அழகு அத்தை மகனே, என் பாப்பா. என்றும் உன் மனதில் ஒளிந்திருக்கும் உனக்கு மட்டும் உரியவன் அன்பு மாமன்.